ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிரபாஸ் கிச்சன். நம்ம இன்றைக்கி சாஃப்டான இட்லி, பஞ்சு போல் இட்லிக்கு மாவு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. நான் ஒரு படி இட்லி அரிசி எடுத்து ஊற வைக்கிறேங்க. இது நீங்கள் நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் அரைக்கலாங்க. இல்லைன்னா இப்போ காலையில் ஊற வச்சிங்கன்னா ஒரு 6 மணி நேரம் கழிச்சு அரைக்கலாம். நான் ஒரு படி இட்லி அரிசிக்கு 3/4 டம்ளர் உடச்ச உளுந்து எடுத்துருக்கேங்க. நீங்கள் குண்டு உளுந்து போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிங்க. இதை ஊற வச்சுட்டு அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறம் தாங்க அரைக்கணும். இதுக்கு நான் 1 ஸ்பூன் வெந்தயம் ஊற வச்சுருக்கேன், 2 ஸ்பூன் ஜவ்வரிசி ஊற வச்சுருக்கேங்க. இது எல்லாத்தையுமே 6 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ இதனால் 6 மணி நேரம் ஊறிடுச்சுங்க. நம்ம மாவு அரைக்க போயிடலாம். ஃபஸ்ட்டு ஜவ்வரிசி போட்டு அரைச்சிக்கலாங்க. அரிசி போட்டுட்டு ஜவ்வரிசி போட்டிங்கன்னா ஒன்று அங்கங்கே அரைப்படாமல் இருக்கும். ஸோ அதனால் ஜவ்வரிசி போட்டு ஃபஸ்ட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் அரிசி போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த இட்லி நம்ம சாதாரணமாக இட்லின்னு சொல்ல முடியாதுங்க. இதில் எவ்வளோ பெரிய நல்ல நன்மைகள், நம்ம உடம்புக்கு தேவையானது எல்லாமே நிறையா இருக்குங்க. நம்ம மாவு அரைக்கிறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு கடையில் வாங்கி எல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. அதில் மாவு ரொம்ப புளிச்சு போகாமல் இருக்குது, கெமிக்கல் எல்லாம் கூட கலப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் வீட்லேயே அரைச்சி இட்லி சுட்டு சாப்பிடுங்க, அதான் உடம்புக்கு நல்லது. இதில் நிறைய நன்மைகள் இருக்குங்க. நான் ஒரு சிலது சொல்கிறேன், நீங்கள் நிறையா போய் சர்ச் பண்ணி பாருங்கள். இன்னும் நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது, உங்களுக்கு தெரியும். இந்த இட்லி நம்ம அரிசி, உளுந்து, வெந்தயம் இதெல்லாம் போட்டு தான் செய்ய போகிறோங்க. வெந்தயம் உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. அதே மாதிரி அரிசி, உளுந்து எல்லாத்துலேயுமே நிறையா விட்டமின்ஸ் இருக்குங்க. அரிசி ஆட்டும் பொழுது கொஞ்சம் தொட்டு பார்த்திங்கன்னா நரன்னு இருக்கணுங்க. அந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுக்கணும். ரொம்ப நைஸாக போயிடுச்சுனாலும் இட்லி சாஃப்டாக வராதுங்க. ரொம்ப அரிசியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. ஸோ அதனால் தொட்டு பார்த்திங்கன்னா நரன்னு இருந்தால் போதும். அந்த ஸ்டேஜில் அரிசி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வெந்தயம் போட்டு கொஞ்சம் ஆட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் உளுந்து எடுத்துக்குங்க. வெந்தயம் ஒரு 3/4 பதத்துக்கு ஆட்டின பிறகு வெந்தயம் போட்டு சேர்த்து அரைச்சிருங்க. நல்லா சாஃப்டாக பொது பொதுன்னு வருங்க. அந்தளவுக்கு அரைச்சி எடுத்துக்குங்க. இந்த இட்லி இதோட பிறப்பிடம்னு சொன்னோம்னா நம்ம அதிகமாக இங்கே தான் சாப்பிட்றோன்னு சொல்லிட்டு இந்தியான்னு சொல்லுவோம். ஆனால் உண்மையாக அது கிடையாதுங்க. இந்தோனேஷியா தாங்க இட்லியோட பிறப்பிடம். இதை அங்கே கெட்லின்னு சொல்லுவாங்க இந்தோனேஷியாவில். இந்த கெட்லி தான் நம்ம பேச பேச மருவி இட்லி ஆயிடுச்சுங்க. இது கர்நாடகாவில் இட்டாலிக்கான்னு சொல்லுவாங்க. நிறையா ஊரில் நிறைய பேர் வச்சு சொல்லுவாங்க, நம்ம இட்லின்னு சொல்கிறோங்க. இந்த இட்லி நம்ம வேக வச்சு சாப்பிட்றோங்க. அதனால் இதில் எந்த எண்ணெயோ எதுவுமே நம்ம மசாலா பொடியோ எதுவுமே கலக்கிறதில்ல. அதனால் இது ஒரு நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. நம்ம உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட டாக்டர் சொல்லும் போது ஃபுட்டு இந்த இட்லி தாங்க. குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். 4 இட்லி தாராளமாக சாப்பிட்லாங்க. யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, உடம்புல எந்த கொழுப்பும் ஏறாது. இந்த இட்லியில் நம்ம உடம்புக்கு தேவையான சத்து 2 மடங்கு கிடைக்குங்க. இதில் நிறையா அமிலங்கள் இருக்குது. இது திசுக்களெல்லாம் உற்பத்தி புதுப்பிக்கிறதுக்கு இந்த இட்லி சாப்பிட்றது மூலமாக நம்ம உடம்புக்கு கிடைக்குங்க அந்த சத்து எல்லாம். இந்த இட்லி மாவு நைட்டு புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மாவு ஊற்றுறோம் இட்லியாக. அதனால் இதில் நல்ல பாக்டீரியாஸ் இருக்கும். ஸோ அது மூலமாக நம்ம உடம்புக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குதுங்க. இந்த அரிசியிலையும் உளுந்துலேயும் நிறையா விட்டமின்கள், நார் சத்துக்கள், இரும்பு, பரஸ்பரஸ், கால்சியம் போன்ற நிறையா ஊட்டச்சத்து இருக்குதுங்க. இதெல்லாமே நம்ம சாதாரணமாக இட்லின்னு சொல்லிடுறோம். ஆனால் இதில் எவ்வளோ நன்மைகள் இருக்குதுன்னு நீங்கள் அதை போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். கண்டிப்பாக போய் சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே அதிசயமாக இருக்கும். இந்த இட்லி ஒரு நீங்கள் டயட்டில் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. இதை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு எந்த ஒரு கொழுப்பு ஆட் ஆகாது. ஸோ நம்ம உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஒரு டயட் பிளானை இந்த இட்லியை நீங்கள் வச்சுக்கலாம். இதில் நிறைய கார்போஹைட்ரேட், ப்ரோட்டீன் எல்லாம் அதிகமாக இருக்குங்க. அது இல்லாத நம்ம இதை காலையில் டிஃபனாக எடுத்துக்கிறனால நம்ம உடம்புக்கு தேவையான வலிமையும் அன்னைக்கு நம்ம வேலை செய்கிறதுக்கு தேவையான சுறுசுறுப்பையும் கொடுக்குதுங்க இந்த இட்லி சாப்பிட்றது மூலமாக. இது நிறையா இன்னும் நிறைய
ஹெல்த்து பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குதுங்க. அதாவது சிறுநீரக செயல்பாட்டுக்கு அதாவது சிறுநீரக செயல்பாட்டை வந்து மேம்படுத்துறதுக்கு தேவையான காமோ அமினோபட்ரிங்கிற ஒரு அமினோ அமிலத்தை இந்த இட்லியில் 10 மடங்குக்கு மேலே அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து நம்ம இட்லி வந்து ஈஸியாக செரிமானம் ஆகிடுங்க. அதனால நம்ம செரிமான மண்டலம் கூட சீராக செயல்பாட்டில் இருக்கும். நீங்கள் வந்து அரிசி எப்படி சாப்பிட்டாலும் உடம்பு ஏறத்தான் செய்யும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இட்லியை வந்து கோதுமை மாவில் செஞ்சு நீங்கள் கோதுமை இட்லியை கூட சாப்பிட்லாங்க. இது சாப்பிட்டிங்கன்னா சர்க்கரை நோயாளிங்களுக்கெலாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக இதில் இட்லி இப்போ நிறைய வெரைட்டிஸ் வந்துச்சுங்க. கோதுமை இட்லி, ரவா இட்லி, மசாலா இட்லி, புதினா இட்லி, அப்படி நிறையா இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்கள், சாஃப்டான இட்லி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சுட சுட மட்டன் குழம்பு, தக்காளி குழம்பு இதெல்லாம் செஞ்சு வச்சு சாப்பிட்டிங்கன்னா 5 இட்லிக்கு இப்போ 6 இட்லி சாப்பிட்ருவோமுங்க. ஸோ அதனால் ஹெல்த்தியான இட்லி சாப்பிட்டு நல்லா ஃபிட்டாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.